சிவம் மருத்துவமனை ஆரோக்கியமே வரம். வணக்கம், நான் டாக்டர் கனிமொழி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, ஃப்ரிட்ஜில் என்னென்ன பொருட்கள் வைக்கணும், என்னென்ன பொருட்கள் வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் முதல்ல என்னென்ன பொருட்கள் எல்லாம் வைக்கலாம் அப்படின்னா, பால், ஃப்ரெஷ் ஜூஸு, தயிர், அந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள் ஒரு நாளுக்குள்ளே நான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரியான உணவுப் பொருட்கள் வைக்கிறது ரொம்ப நல்லது. இதை தவிர்த்துட்டு அசைவ உணவுகள்லாம் வார கணக்காக வச்சு நம்ம உபயோகப்படுத்தினா உடம்புல கட்டாயம் பிரச்சனைகள் கொடுக்கும். மாவு, தோசை மாவு நம்ம செய்கிறோன்னா அட்லீஸ்ட் ஒரு நாள் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு மாதத்துக்கு தேவையான காய்கறிகள், பழங்கள் எல்லாமே ஒரே நாளே போய் வாங்கிட்டு வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மாதக்கணக்காக அதை யூஸ் பண்ணுறாங்க. காய்கறிகள், பழங்கள் பொறுத்த மட்டும் ஒரு நாள் இல்லை 2 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். அதுக்கு அடுத்து ஒரு மாதம் வரைக்கும் நம்ம வச்சு யூஸ் பண்ணும்போது அந்த காய்கறிகளோட தன்மை குறைஞ்சிடும். அது சாப்பிட்றதுனால உண்டாகிற பலனும் கண்டிப்பாக குறைஞ்சிடும். ஃப்ரிட்ஜில் என்னென்ன பொருட்கள் கட்டாயம் வைக்கக்கூடாதுன்னா, காஃபி தூள், ஆலிவ் ஆயில், வெங்காயம்லாம் வச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாக அந்த ஸ்மெல்லே தான் உங்களுக்கு தெரியும். அதனால் கட்டாயம் வெங்காயம் வைக்கக்கூடாது. தக்காளி, உருளைக்கிழங்கு, பூண்டு, தேன் கண்டிப்பாக வைக்கக்கூடாது. அதே மாதிரி நிறைய நட்ஸ் வாங்கி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணுறது நம்ம ஹெல்த்துக்கும் அந்தளவுக்கு நல்லதில்லை. இதெல்லாமே கட்டாயம் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணவே கூடாது. சிவம் மருத்துவமனையோட முக்கியமான நோக்கமே வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள அனைத்து மக்களுக்கும் சித்த மருத்துவம் கொண்டு போய் சேர்க்கணுன்றது மட்டும்தான். இலவச சேவை செய்யறதுக்கு நிறைய பாராட்டுகள் வந்துட்டு இருக்கு. மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கணும். இலவச மருத்துவ முகாமை நடத்தி கொண்டிருக்கும் திருமதி டாக்டர் கனிமொழி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 200க்கும் மேற்பட்ட நோயாளிகள் கலந்து கொண்டு பயன்பெற்றாங்க. அவங்க அனைவருக்கும் இலவச மருந்துகள் மட்டும் இல்லாமல் இலவச மருத்துவ ஆலோசனையும் நம்ம கொடுத்துட்டு வந்தோம். சிவ மருத்துவமனையோட இலவச மருத்துவ முகாமில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. சிவம் மருத்துவமனை ஆரோக்கியமே வரம்.